பறக்கும் இதுதான் ஃப்ளவர் பாட். பெரிய ஃப்ளவர் ஜூஸ் பாட்டில் மாதிரி இருக்கு. இது ஏதோ பட்டாசு நினைக்கிறேன். எப்படி வெடிக்கிறதுனே தெரியலையே. பயமா இருக்கு. நெக்ஸ்ட் ட்ரோன். ஃபோட்டோ ஃபிளாஷ். హ్యాపీ దివాళీ. దానికి ఇంకా టైం ఉంది. నీకు కొంచెం ఎర్లీగా స్టార్ట్ అవుతుంది. ஷார்ட்ஸ் அப்புறம் என்ன கொடுத்துக்கிறாங்கன்னா இதான் டாலர் வீல் சங்கு சக்கரம் ரெட் வந்துருக்கு. ரெட் கலர் ஸ்பார்க்கிள்ஸ் அப்புறமா ரெயின்போ ஸ்பார்க்கிள்ஸ். அது சங்கு சக்கரம் மோக்ஷித். சங்கு சக்கரம். அப்புறம் இதுவும் எலக்ட்ரிக் ஸ்பார்க்கிள்ஸ் தான். அப்புறம் சங்கு சக்கரம் எலக்ட்ரிக் ஸ்பார்க்கிள்ஸ் ட்ரோன் சின்ன சரம். அது சின்ன சரம். பாம்பு மாத்திரை மோக்ஷித்துக்கு பிடிச்சது. பாம்பு மாத்திரை ஜூஸ். அப்புறம் இதுதான் ஜாக்கி. அப்புறம் Two shots. Drone வெடி. Photo flash. பிஜிலி. அதுக்கப்புறம் இது சங்கு சக்கரம். இது छोटा பீம் கிராக்கர். இது 100 வாலா. அப்புறமா திருப்பி 2 shots. மோக்ஷித் அது என்னது? பாத்துடா. என்னது இது? ஜூஸ் பாட்டில் மாதிரி இருக்கு. இது ஏதோ பட்டாசு நினைக்கிறேன். எப்படி வெடிக்கிறதுனே தெரியலையே. பயமா இருக்கு. சின்ன நம்ம வரணும். அப்புறம் பென்சில். பிஜிலி. ஷாட். What is this? கலர் ஷாட்ஸ். இல்லடா 55 cm ஸ்பார்க்கிள்ஸ். கம்பி மத்தாப்பு தான். கம்பி மத்தாப்பு. அதுக்கப்புறம் இதுனது ஃப்ரீ கேலண்டர் கொடுத்துறாங்க. கேலண்டர் இல்ல, ஊதுபத்தி. இது வந்து छोटा பீம் கிராக்கர்னா சவுண்ட் நிறைய இருக்கும். இங்க பாருங்க 7 ஷாட். மினி சைரன். ஓகே. இதுதான் லோட்டஸ். இது ட்ரோன் மாதிரி தான். அப்புறம் இது ஏதோ மேஜிக்கல் ஸ்டார் பீகாக். இது ஏதோ பிளாக் மணி போட்டுது தெரியலையே. இதுவும் வெடி தான் நினைக்கிறேன். வெடின்னு தெரியல. பட்டர்ஃப்ளை. இதுவும் ட்ரோன் மாதிரி தான் பறக்கும். பட்டர்ஃப்ளை. மோக்ஷித் அது என்னது? அப்படியே எப்படி? என்னது அது? இதுதான் ஃப்ளவர் பாட். பெரிய ஃப்ளவர் பாட். இது குருவி வெடி. குருவி வெடி. Happy Diwali, folks.